ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு லுஃப்ராஸ் கிரியேஷன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹோம்மேட் சிக்கன் பீஸா எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சிக்கன் பீஸா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ணிக்கிடுவோம். 1 ஸ்பூன் ஈஸ்ட் எடுத்துக்கலாம். அதுக்கு 2 ஸ்பூன் சுகர் எடுத்துக்கிடுவோம். நான் 1/2 கிலோ மாவில் செய்கிறதுனால நான் 2 ஸ்பூன் சுகர் எடுத்திருக்கேன். அதில் வெதுன்னு சூடான பால் சேர்த்துக்கலாம். பன்னு, சவர்மா பேஸ் எது செய்கிறதா இருந்தாலும் ஈஸ்ட்டை இதே மாடலில் தான் நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கிறணும். நல்லா அந்த பாலை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு 1/4 மணி நேரம் அப்படியே அதை ஆக்டிவேட் ஆக விட்டுறலாம். அந்த கேப்பில் நம்ம சிக்கன் பீஸாக்கு தேவையான சிக்கனை மேரினேட் பண்ணிக்கிடுவோம். சிக்கன் பீஸை குட்டி குட்டியாக போன்லெஸ்ஸாக எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிடலாம். ரொம்ப பெருசாக வேணால் ஒரு நார்மல் சைஸில் கட் பண்ணிக்கிடலாம். இதுக்கு போன்லெஸ் சிக்கனோட தனியாக கிடைக்கும், அந்த மாதிரி வாங்கியோட நம்ம எடுத்துக்கிடலாம். இப்போது அந்த சிக்கனில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவைக்கு உப்பு, கொஞ்சம் சிக்கன் 65 மசாலா, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் பவுடர் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக 1 ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். அந்த மாதிரி ஃபைனலாக சேர்க்குறதுனால சிக்கன் நமக்கு நல்லா ஜூஸியாக கிடைக்கும். இப்போது நமக்கு ஈஸ்ட் நல்லா ஆக்டிவேட் ஆயிடுச்சு. பார்த்தாலே நமக்கு தெரியுது நல்லா ஆக்டிவேட் ஆனது. இப்போது நம்ம பீஸாக்கு பேஸ் மாவு ரெடி பண்ணிக்கிடலாம். 1/2 கிலோ மாவு மைதா மாவு எடுத்து சேர்த்துக்கிடுவோம். மைதா மாவில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடலாம். ஆல்ரெடி நம்ம ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ணதுலேயே சுகர் சேர்த்துட்டோம், அதனால் இப்போ தேவையில்லை. 2 ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கிடலாம். ஃபஸ்ட்டு ஆயில் உப்பு எல்லா சேர்ந்து பெற மாதிரி பெரட்டினதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்கிற ஈஸ்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை பெரட்டி எடுத்துக்கிடலாம். அந்த பால் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு பிசைய ஆரம்பிச்சிக்கிடலாம். இதுக்கு மாவு கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். அது கொஞ்சம் நேரத்தில் ஆக்டிவேட் ஆகும்போது நமக்கு ரொம்ப சாஃப்ட் ஆயிரும். அதனால நம்ம திக்காக வச்ச நல்லது. மாவு நமக்கு நல்லா டபுள் ஆயிரும். பெரிய பாத்திரத்தில் மாவு பிசைஞ்சிக்கிடலாம். ஒரு 2 மணி நேரம் மாவு ஊறணும். அந்த கேப்பில் நம்ம பீஸாக்கு தேவையான சிக்கனை டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடலாம். நம்ம நார்மலாக சிக்கன் எப்படி பொரிப்போமோ அதே மாதிரி டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஓவர் குக் பண்ணிட வேணாம். சரி, நல்லா எண்ணெய் சூடாக வந்ததுக்கப்புறம் போட்டால் நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கிறதுனால அந்த சிக்கன் பாத்திரத்தில் ஒட்டாது. நல்லா கிறிஸ்பியாக நமக்கு பொரிஞ்சு வந்துடும். எல்லா குட்டீஸ்க்குமே பீஸா ரொம்ப பிடிக்கும். அதை நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்கும்போது இன்னும் அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒன்ஸ் நம்ம செய்ய தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அடிக்கடி இந்த பீஸாவை வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். கடையில் வாங்குகிற பீஸா விட இந்த பீஸா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம பீஸாவுக்கு தேவையான வெஜிடபிள்ஸை இந்த மாதிரி ஸ்லைடரில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஆனியன், ஒரு டொமேட்டோ, ஒரு கேப்சிகம் எடுத்திருக்கேன். இதில் நம்ம மஷ்ரூம் இருந்தால் கூட குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிடலாம். இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நம்ம எப்படி டொமேட்டோ கெச்சப் வீட்டிலே ரெடி பண்ணுறதுன்னு செஞ்சுருப்போம், ஒரு ப்ரிப்பரேஷன் வீடியோவில். பார்க்காதவங்க அதில் போய் எப்படி கெச்சப் செய்கிறதுன்னு பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி ஆயிடுச்சு. இப்போது நம்ம மொசரல்லா சீஸை இந்த மாதிரி கிரேட்டரில் போட்டு துருவி எடுத்துக்கிற போகிறோம். நார்மல் கிரேட்டரில் கூட துருவிக்கிடலாம். இந்த மாதிரி பெரிய கிரேட்டர் வச்சு நம்ம சீஸை துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம துருவி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி நம்ம ஃப்ரீசரில் கூட வச்சுக்கிடலாம். நமக்கு எப்போ தேவையோ அப்போ எடுத்து ஈஸியாக யூஸ் பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி சீஸ் குட்டீஸ் இருக்கிற வீட்டில் நம்ம வச்சுருக்கும்போது அவங்களுக்கு டக்குன்னு நம்ம ஸ்நாக்ஸ் செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம எல்லா சீஸையும் நல்லா துருவி எடுத்தாச்சு.
இப்போது மாவு நமக்கு நல்லா டபுள் சைஸில் ஆக்டிவ் ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம பீஸா ரெடி பண்ணிடலாம். மாவு வந்து நம்ம எவ்வளோ திக்காக வச்சுருந்தோம், இப்போ பார்க்கும்போது தெரியும் அது கொஞ்சம் நல்லா ஒட்டுற மாதிரி. அதனால் நல்லா மாவில் டஸ்ட் பண்ணிவிட்டு 1/2 கிலோ மாவில் 3 பீஸா செய்யலாம். நம்ம மாதிரி 3ஆக கட் பண்ணிவிட்டு நல்லா அதை மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வட்டை ஷேப் செஞ்சு நம்ம அதை சப்பாத்தி வளர்க்குற மாதிரி வளர்த்துக்கிடலாம். இது ரொம்ப திக்னஸாக இருக்கணும்னு தேவையில்லை. ஒரு 1/2 இன்ச்சு திக்னஸில் வளர்த்துக்கிட்டால் போதும். இந்த மாதிரி 1/2 இன்ச்சு திக்னஸில் வளர்ந்ததுக்கப்புறம் அந்த கார்னர் ஃபுல்லாக இந்த மாதிரி நம்ம விரலை வச்சு ஒரு ஷேப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஷேப் பண்ணுறதுனால நமக்கு பெர்ஃபெக்டாக இது பீஸா ஷேப்க்கு வந்துடும். நம்ம வைக்கிற சீஸும் மெல்ட் ஆகி இது வரைய வலிஞ்சு ஓடாது, இந்த எட்ஜஸ்லேயே நின்றும். இதை நல்லா ஷேப் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஃபோக் வச்சு ஓட்டை போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த பேஸில் நமக்கு சாஸ் இறங்கும் நல்லா. இந்த மாதிரி ஓட்டை போடுறதுனால நமக்கு கீழே பேஸ் நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஹோம்மேட் கெச்சப்பை 2 ஸ்பூன் எடுத்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சீஸ் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்கிற வெஜிடபிள்ஸெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். இது நம்ம இஷ்டம் தான், நமக்கு எந்த பேஸ் வேணுமோ அது மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஆலிவ் கூட சேர்த்துக்கலாம். ஆலிவ், ப்ரக்கோலி, இது வெஜ்ஜில் செஞ்சோம்னா ஸ்வீட் கார்ன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு நல்லா எல்லா வெஜிடபிள்ஸையும் ஒன்று ஒன்று சேர்த்துக்கலாம். இதை நம்ம வந்து ஓவனில் செய்ய போகிறதில்ல, நம்ம கேஸில் தான் நம்ம செய்ய போகிறோம். இஃப்தார் டைமில் குட்டீஸ்க்கு வடை, பஜ்ஜின்னு ஆயில் ஃபுட் கொடுக்குறதுக்கு ஒரு நாளைக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போது நம்ம வச்சுருக்க சிக்கன் பீஸ் எடுத்து சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு சிக்கன் பீஸ் சேர்த்துக்கலாம். சிக்கன் பீஸை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற சீஸையும் மேலே இந்த மாதிரி நல்லா பரப்பிக்கிடலாம். இது ஒரு நான்ஸ்டிக் தவாவில் நம்ம வச்சிருக்கிற பீஸாவை அப்படியே எடுத்து சிம்மில் ஒரு 10 மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்தால் போதும், நமக்கு பீஸா ரெடி ஆயிரும். இது ஹாஃப் குக் ஆனதுக்கப்புறம் 1 ஸ்பூன் ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷன் தான், ஆனால் ஆலிவ் ஆயில் சேர்த்தா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கார்னிஷிங்க்கு மேலே வெஜிடபிள்ஸ் வேணுன்னா வச்சுக்கிடலாம். இந்த பீஸா வந்து கீழே பேஸ் ரொம்ப மொறுமொறுன்னு, மேலே நல்ல ஜூஸியாக நல்ல க்ரீமியாக நல்லா இருக்கும். நம்ம வச்சிருக்க செகண்ட் பேட்ச் பீஸாவையும் அதே மாதிரி செஞ்சுக்கிடலாம். இப்போது நம்ம இந்த பீஸா எப்படி இருக்குன்னு கட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து ஷார்ப்பான எட்ஜஸ் உள்ள பிளேட்டு வச்சு தான் நான் கட் பண்ணுறேன். எப்போயாவது தான் நம்ம பீஸா செய்கிறோம், அதுக்காக கட்டர் வாங்கினா அது நமக்கு வேஸ்ட்டு தான். இப்போது நமக்கு பீஸா நல்லா குட்டீஸ்னால் விரும்புகிற மாதிரி நல்லா இழுக்கிற மாதிரி வந்துடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.